ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோவில் ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் அண்ட் கிரிம்பிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நாம் செக்ஷன் பிரித்ததில் செக்ஷன் 4 அண்ட் செக்ஷன் 5 அதில் ஒரு பக்கமாக எடுத்து முதல்ல ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு செக்ஷனாக ஸ்ட்ரைட்னிங் அண்ட் கிரிம்பிங் பண்ணணும். எங்கிட்ட இருக்கிறது வேகா பிராண்டோட ஸ்ட்ரைட்னர். இதில் பார்த்திங்கன்னா கிரிம்பர், கர்லர் மூணுமே இருக்கும். ஸ்ட்ரைட்னர், கிரிம்பர், கர்லர் மூணுமே இருக்கும். இந்த மாதிரி பிளைனாக இருக்கிறது ஸ்ட்ரைட்னர், சிக்ஸாக் வடிவத்தில் இருக்கிறது கிரிம்பர், அதுக்கு மேலே ரவுண்டாக இருக்கிறது கர்லர். இதே தனித்தனியாகவும் இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது செக்ஷன் 5ல் கீழே சின்னதாக ஒரு பார்ட் எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்கிற ஹேரை மேலே கிளிப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். எடுத்துருக்கிற இந்த சின்ன பார்ட்டை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கிட்டே வரணும். இதை ஸ்ட்ரைட்டன் பண்ணினதுக்கப்புறம் கண்டினியூஸாக கிரிம்பும் பண்ணணும். நாம் கிரிம்பிங் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா நல்லா அடர்த்தியாக காமிக்கும். அது மட்டும் இல்லை, ஹேர் ஸ்டைல் பண்ணும்போதும் ரொம்ப நல்லா வரும். இப்போது ஒரு செக்ஷன் முடிஞ்சிருச்சு. இதே போல் மீதமுள்ள 4 செக்ஷனையும் ஸ்ட்ரைட்டன் அண்ட் கிரிம்பிங் பண்ணிக்கணும்.
அடுத்த வீடியோவில் சென்டர் பார்ட்டு பஃப் எப்படி வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் லுக்கு எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மொத்த ஹேரையும் ஸ்ட்ரைட்டன் அண்ட் கிரிம்பிங் பண்ணினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அடர்த்தியாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிக்கோங்க.